ஹாய் ஹலோ வெல்கம் டு ஸ்பார்க் எலக்ட்ரானிக்ஸ். இந்த வீடியோவில் ஸ்பார்க் ஆட்டோமேட்டிக் பெல் டைமரை எப்படி கனெக்ஷன் கொடுக்குறதுன்னு நம்ம என்ன டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. இதில் மொத்தம் 5 டெர்மினல் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 3 டெர்மினல், அடுத்து ஒரு 2 டெர்மினல் தனித்தனியாக இருக்கும். இன்புட் கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு ஒரு பிளாக் அண்ட் ரெட் ஒயர் எடுத்துக்கிறேன். ஓகே, கனெக்ஷன் டீட்டெயில் இமேஜில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்தாவே கிளியராக புரிஞ்சிடும். ஸோ டெஸ்டிங்க்கு வந்து ஒரு காங் பெல் எடுத்திருக்கேன். அவுட்புட் டெர்மினல் கொடுக்குறதுக்கு எல்லோ அண்ட் பிளாக் ஒயர் எடுத்திருக்கேன். ஓகே, ஃபஸ்ட்டு ரெட் ஒயர் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லுன்ற டெர்மினலில் கொடுக்குறேன். அது கூடவே ஒரு சின்ன பிட் ஒயர் எடுத்துக்கிட்டு அந்த எல் டெர்மினலில் கொடுக்குறேன். அந்த பிட் ஒயரோட இன்னொரு டெர்மினல் எடுத்துகிட்டு போயிட்டு NO1 நார்மலி ஓப்பன் டெர்மினலில் கொடுத்துக்கலாம். இது கனெக்ஷன் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. ஃபேஸ் நியூட்ரல் இன்புட்டாக கொடுக்குறோம். நார்மலி ஓப்பன் C1 என்ற டெர்மினலில் அவுட்புட் எடுக்கிறோம். அது எப்படின்னா, நார்மலி ஓப்பனில் நீங்கள் என்ன வோல்டேஜ் கொடுக்குறீங்களோ அது C1 என்ற டெர்மினலில் வரும். நம்ம 230 வோல்ட் இங்கே கொடுக்குறோம். ஸோ 230 வோல்ட் நம்மளுக்கு வெளில வரும். பிளாக் ஒயரை நியூட்ரலில் கனெக்ட் பண்ணிவிட்டேன். C1 என்ற டெர்மினலில் நம்ம அவுட்புட் எடுக்கிற எல்லோ ஒயரை கனெக்ட் பண்ணிக்கிட்டோம். பெல்லுக்கு வந்து நியூட்ரல் டேரெக்டாக போயிடும். ஸோ இந்த இடத்துல கனெக்ஷனுக்கு நம்ம இங்கே என் கொடுத்துருக்கோம்ல, ஸோ அதே டெர்மினல்லே இந்த பிளாக் ஒயரையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டெஸ்டிங் பர்பஸ்க்குன்றதுனால. இப்படின்னா ஆக்சுவல் சிஸ்டமில் ஆல்ரெடி பெல் இன்ஸ்டால் ஆகிருக்கும். சுவிட்ச் போர்டில் ஒரு சுவிட்சை ப்ரெஸ் பண்ணால் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்தளவு கனெக்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த சுவிட்ச் போர்ட்லேருந்து ஃபேஸ் நியூட்ரல் எடுத்துகிட்டு வந்து டிவைஸை கொடுக்க போகிறீங்க. இந்த எல்லோ ஒயர் சொன்னல, அந்த எல்லோ ஒயர் எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த சுவிட்சோட அவுட்புட் டெர்மினலில் கொடுத்துருவோம். ஸோ பெல்லுக்கு நியூட்ரல் டேரெக்டாக போய்டும். இந்த எல்லோ ஒயர் மூலமாக ஃபேஸ் போய்டும். இது கூட இந்த நாய்ஸ் சப்ரஸர் ஒன்று கொடுத்துருப்போம். இது முடிஞ்சதுன்னா அந்த பெல்லுக்கு பேரலாக கனெக்ட் பண்ணிவிடுங்க. மோஸ்ட் ஆஃப் த பிளேஸில் இது கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இது கனெக்ட் பண்ணிங்கன்னா பெல்லோட லைஃப் வந்து நல்லா லாங் லைஃப் வரும். டைமரோட லைஃப் வந்து இது வந்து பேக் EMF அரெஸ்ட் பண்ணும். டைமர்லேருந்து வர பேக் EMF அரெஸ்ட் பண்ணும். ஸோ அது லைஃப் டைம் நல்லா வரும். ஸோ டெஸ்டிங் நாங்கள் ஜஸ்ட்டு ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்தாச்சு. மேனுவல்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பெல் அடிக்கும். தேங்க்யூ. ஏதாவது டவுட்னா என் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.